சார் இது என்னுடைய வீட்டு மொட்டை மாடி, ஒரு சின்ன தோட்டம் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 தொட்டி இருக்கும். டெய்லி மார்னிங் ஒரு வாட்டி தண்ணி ஊற்றுறது, அந்த சாயங்காலம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறது. பட் வாரத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணுவேன்னா, இங்கே இருக்கிற எல்லா மண் என்னென்ன கீழே ஸ்பில்லேஜ் ஆகுதோ, அந்த இலை உழுந்த அந்த பழுத்து உழுகிற இலை எல்லாமே கூட்டிகிட்டு அந்த இடத்துல ஒரு டப்பா வச்சுருக்கேன். நான் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். சிலது பார்த்தீங்கன்னா உள்ளே அதுக்குள்ளேயே அந்த பழுத்த இலையெல்லாம் அதில் போட்டு வைக்கிறது. இதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா இந்த டப்பாவில் போட்டு வச்சுருவேன். சேர்த்து வச்சுருவேன். இது ஒரு 3 வீக்ஸ் ஆர் 4 வீக்ஸ் மேக்ஸிமம் அனுப்புறது. இந்த மாதிரி காஞ்சி உதுந்துன்னா அதை நல்லா திருப்பி க்ரஷ் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு அந்தந்த செடிகளுக்கு அப்படியே போட்டுருவோம். ஸோ உரம் காசு கொடுத்து நான் எங்கேயும் வெளியில் வாங்குறதில்லை. இதுலேயே அதே மாதிரி வீட்டில் எவ்ரிடே பூஜை பண்ணுவோம். நம்ம அந்த பூவெல்லாம் கொண்டு வந்து இதில் போட்டு வச்சுருவோம். போட்டோம்னா போதும் ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 2 கிலோ உரம் இதிலிருந்து வர இலைகளே உரம் வருது. ஸோ ஐ எம் சேவிங் ஆல்மோஸ்ட் 100-120 ருபீஸ். வெளியில் வாங்காமல் நான் இதிலேயே சேவ் பண்ணி இதிலேயே. ஓகே, தேங்க்யூ சார். நம்ம சென்னை கிளீன்.